Shall we start the class with claps, children? Hello, children. How are you all? Hope you are all happy and fine. எல்லாரும் சமத்தா ஹாப்பியா இருக்கீங்களா தங்கங்களா? ஓகே மேம் இந்த வீடியோல ரிவைஸ் பண்ண போறேன் உங்களுக்கு. In this video, I will revise the sounds of vowel letter A words. Okay தங்கங்களா? Shall we go to the topic now? Hi children. Let's we go to the topic. First we see the AD words. Okay? AD words. See what's in the yellow box? என்ன லெட்டர் குட்டி இருக்கு yellow boxல letters இருக்கு AD. AD words பார்க்கலாமா? First dad. See DAD dad. Dadனா மேம் என்ன சொல்லியிருக்கேன் அப்பா. ஓகே டாடி தானே நம்ம டாட்னு சொல்வோம் அப்பாவை dad. நெக்ஸ்ட் வாட்ஸ் த நெக்ஸ்ட் வேர்ட் LAD lad. ladனா என்ன தங்க சொல்லியிருக்கேன் மேம் ஒரு பாய் பையன் பையனை தான் என்ன சொல்லுவாங்க lad. ஓகே நெக்ஸ்ட் mad MAD mad. madனா என்னடா தங்கம் சம்வாட் லூசுத்தனமான பைத்தியம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல குட்டி அவங்கள எப்படி சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல mad MAD mad. ஓகே ரீகால் பண்ணிக்கிட்டீங்களா நெக்ஸ்ட் வேர்ட் போலாமா ஓகே PAD pad. padனா நம்ம ரைட்டிங் பேட் நீங்க வச்சு எழுதுவீங்கல்ல தங்கங்களா எக்ஸாம் பேடும்லாம் அதுதான் பேட் லெட்டர் பேட் நிறைய இருக்கு உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஈஸியா நான் எக்ஸாம் பேட ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஓகே தங்கங்களா நெக்ஸ்ட் SAD sad. sadனா என்னடா தங்கங்களா சோகமா அம்மா திட்டிட்டா இல்ல நீங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா என்ன ஃபீல் பண்ணுவீங்க ஜாலியா இருப்பீங்களா சேடா இருப்பீங்களா கவலையா இருப்பீங்க இல்லையா வருத்தமா இருப்பீங்க இல்லையா தட் இஸ் sad SAD sad. Okay once again we will recall all the AD words. AD words DAD dad. Okay next LAD lad. Next MAD mad. next word என்னடா குட்டி கண்டுபிடிங்க பார்க்கலாம் PAD pad. Very good. Next SAD sad. That's all. எல்லா வேர்ட்ஸும் என்ன பண்ணணும் நீங்க read aloud. Okay kids? Okay, now we see the AG words. AG wordsலாம் என்னென்னு பார்க்கலாமா தங்கங்களா see பீச் கலர்ல என்ன வேர்ட் இருக்கு பீச் பாக்ஸ்ல AG. see the finger now. Where is the finger now? Come on, go through it. BAG bag. See BAG bag. bag உங்களுக்கு தெரியும்ல தங்கங்களா ஸ்கூல் பேக் லஞ்ச் பேக் வீட்ல மம்மி கிராசரிஸ் கொண்டு போறதுக்கு so many bags இருக்கு பை இல்லையா பேக் BAG bag. நல்லா பார்க்கணும் you have to see the word and read aloud. Okay BAG bag. Okay next என்னடா குட்டி RAG rag. ragனா என்னடா தங்கங்களா கந்தல் துணி ragனா என்னடா குட்டி கிழிஞ்சு போன துணியை பழைய துணியை தான் என்னன்னு சொல்லுவாங்க rag. RAG rag. ஓகே நெக்ஸ்ட் போலாமா TAG tag. tag நான் மேம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஞாபகம் இருக்கா are you able to recall the word தங்கங்களா TAG tagனா என்ன price tag. நம்ம ஏதாவது புதுசா திங்ஸ் வாங்கும்போது ட்ரெஸ் வாங்கினாலோ இல்ல ஏதாவது டாய்ஸ் வாங்கினாலோ இல்ல எந்த திங்ஸ் வாங்கினாலும் அதுல பிரைஸ் டேக் போட்டிருப்பாங்க இல்லையா விலை விலையோட அட்டை அதுதான் பிரைஸ் டேக்னு சொல்லுவாங்க டேக். ஓகே TAG டேக். ஓகே இனிமேட்டு நியூவா ஏதாவது திங்ஸ் வாங்குனீங்கன்னா அதுல பிரைஸ் டேக் இருக்கான்னு பாருங்க தட் இஸ் டேக். ஓகே குட்டீஸ் நெக்ஸ்ட் we move on to the next word WAG wag. wagனா மேம் என்ன சொல்லியிருக்கேன் are you able to recall the word தங்கங்களா யா டாக் அதாவது முன்ன பின்ன அசைக்கிறது இப்போ எக்ஸாம்பிளுக்கு டாகோட வால் இருக்கு இல்லையா தங்கம் டாகோட வால் எப்படி இருக்கும் வேக் வேவ்ஸ் அப்படியே மேல கீழே ஆட்டுமா இல்லையா குட்டி தட் இஸ் வேக். ஓகே WAG வேக். ஓகே தங்கங்களா நெக்ஸ்ட் ஃபிளாகும் வேக் பண்ணும்
டாக்ஸோட டெய்லும் வேக் பண்றதுக்கு ஐடியா வச்சுக்கோங்க. ஓகே. நாய்க்குட்டியோட வால் பார்க்குறீங்களா? வால் எப்பவும் ஆட்டிக்கிட்டே இருக்கும் இல்லையா? தட் இஸ் வேக். இட் வேக்ஸ் இட்ஸ் டெய்ல். பேபி என்ன பண்ணும்? பேபியோட கை, கால் பார்த்துருக்கீங்களா? மோஸ்ட்லி கை, கால் ஆட்டிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஆ அதுக்கு தான் என்னன்னு சொல்லுவாங்க? வேக். ஓகே. Next, once again, we recall the AG words. Come on. BAG, bag. RAG, rag. Okay. Next, TAG, tag. WAG, wag. That's all. Very good, children. நீங்களும் நல்லா read பண்ணுங்க. Let's we start the AM words. See what is in the blue box? AM. என்னடா குட்டி வேர்ட் இருக்கு? AM. Am words. Am words என்னன்னு பார்க்கலாமா? DAM, dam. AM முன்னாடி D போட்டிருக்கேன் மேம். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி dam. ஆமுக்கு முன்னாடி D சேர்க்கும் போது எப்படி சவுண்ட் பண்ணுது? டேம். டேம்னா என்ன தங்க சொல்லியிருக்கேன்? அணை. அணைனா என்னதா தங்கம்? நிறைய தண்ணிய தேக்கி வச்சிருப்பாங்க இல்லையா? plenty of water, huge amount of water ஸ்டோர் பண்ணி வைக்கிற பிளேஸுக்கு பேர் தான் என்னன்னு சொல்லுவாங்க? டேம். அங்கிருந்து தான் நமக்கு குடிக்கிறதுக்கு வீட்ல வரும் இல்லையா? டேப்ல தண்ணி வரும் இல்லையா? அது எங்க இருந்து வருது நமக்கு? டேம்ல ஓபன் பண்ணி விட்டாங்கன்னா தான் நமக்கு தண்ணி கிடைக்கும். ஓகேயா? சரி. DAM, டேம். நெக்ஸ்ட் HAM, ஹாம். ஹாம்னா என்னன்னு சொல்லியிருக்கேன்? ஞாபகப்படுத்தி பாருங்க. கம் ஆன் திங்க். யா, போர்க் மீட். பன்னிக்கறி இல்லையா குட்டி? ஹாம்னா என்னடா குட்டி? பிக்கோட மீட்டை தான் நம்ம ஹாம்னு சொல்லுவாங்க. பன்னியோட கறி. ஓகே. HAM, ஹாம். ஓகே. நெக்ஸ்ட் என்னடா தங்கங்களா? எவ்ரிவன் நோஸ் வெரி வெல் இல்லையா சொல்லுங்களா? JAMனா என்னது? ஜாம். வாவ், எவ்ரிவன் லவ்ஸ் டு ஈட்னா இல்லடா தங்கம். AM, ஆமுக்கு முன்னாடி J லெட்டர் போடும்போது எப்படி சவுண்ட் கொடுக்கும்? ஜாம். How can we pronounce? JAM, ஜாம். ஓகே. நெக்ஸ்ட் என்னடா தங்கங்களா? RAM, ராம். ராம்னா மேம் என்ன சொல்லியிருக்கேன்? ஆட்டுக்கடா. நல்ல பெரிய ஆடு இல்லையா தங்கம்? கெடா ஆடு. பாய். பாய் கோட்டுக்கு தான் என்ன சொல்லுவாங்க? நல்ல பெரிய ஆட்டை தான் என்ன சொல்லுவாங்க? ராம். ஓகே. RAM, RAM. பாரு, ஒன்ஸ் அகெயின் AM இருக்கு. முன்னாடி ஆர் போடும்போது எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்? RAM. RAM, RAM. ஆட்டுக்கேடா. ஓகே. நெக்ஸ்ட் என்னடா தங்கங்களா? YAM, யாம். யாம்னா என்னடா குட்டி? கிழங்கு. எஸ். யாம்னா என்னடா குட்டி? சோ மெனி வெரைட்டிஸ் இருக்கு. உருளைக்கிழங்கு, கப்பக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு நிறைய இருக்கு. கிழங்கு வகைக்கு என்ன சொல்லுவாங்க? யாம். YAM, யாம். ஓகே தங்கங்களா? AM வேர்டுக்கு முன்னாடி Y போடும்போது how can we pronounce the word? YAM, யாம். ஓகே தங்கங்களா? Okay, once again we recall the AM words. Okay? DAM, dam. Next என்னடா தங்கங்களா? HAM, ham. Okay? Next JAM, jam. Okay தங்கங்களா? Next RAM, ram. What's next? Come on, find out. Yes, YAM, yam. Okay, cuties? I think, hope you are all understand well. Okay, let's we see the AN words. AN words and paklama cuties. Come on. What is in the green box? What is the letter in the green box, Tangangla? What are the letters? A, N, an. என்னடா குட்டி அங்க இருக்கு? AN, an. An words என்னன்னு பார்க்கலாமா? See, what's the first word? CAN, can. Canனா மேம் என்ன சொல்லியிருக்கேன்? Tin can. பெப்சி, கோக்கு, மிராண்டா அதெல்லாம் டின்ல வருது இல்ல குட்டி? உங்களுக்கு ஈஸியா ஐடென்டிஃபை பண்றக்கு. அதுதான் டின் கேன் தான் இங்க என்ன சொல்லுவாங்க? CAN, can. மில்க்மேன், நம்ம பால்காரர் கேன்ல பால் கொண்டு வந்து ஊத்துவாங்க இல்லையா மார்னிங்? பார்த்திருக்கீங்களா? அது ஆல்சோ கேன் தான். ஓகே? CAN, can. ஓகே? நெக்ஸ்ட் FAN என்னடா தங்கங்களா? ஃபேன். வெரி குட் சில்ட்ரன். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். FAN என்னடா குட்டி? ஃபேன். சீலிங் ஃபேனு, டேபிள் ஃபேனு வீட்ல இருக்கு இல்லையா? அதுதான். நெக்ஸ்ட்
M-A-N man. மேன்னா யார் தங்கம்? அப்பா மாதிரி இருக்கிற ஆளை தான் என்னன்னு சொல்லுவாங்க? மேன். நல்லா அடல்ட் மேன்னு சொல்லுவாங்க இல்லையா? பெரிய ஆளை தான் என்ன சொல்லுவாங்க? M-A-N மேன். குட்டி பையனை ஏன் மேன்னு சொல்லுவாங்க? நோ, பெரியவங்கள தான் என்ன சொல்லுவாங்க? M-A-N மேன். ஓகே சில்ட்ரன், hope you all understand. Next, P-A-N pan. pan என்னடா குட்டி? மம்மி கிச்சன்ல வச்சிருப்பாங்க இல்லையா? தவா, தோசை சுடுறதுக்குலாம், தட் இஸ் pan. இல்ல கறி செய்யறதுக்கு ப்ரெஷர் பேன்ல வச்சிருப்பாங்களா இல்லையா குட்டி? pan. ஓகே தானே தங்கங்களா? ஆர் யூ ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் த வேர்ட் P-A-N pan? ஓகே, மம்மியை கிச்சன்ல காமிக்க சொல்லுங்க பேனை. நெக்ஸ்ட் R-A-N ran. ran என்னடா தங்கம்? ஓடி முடிச்சிட்டா என்னன்னு சொல்லுவாங்க? ran. ஓடுறதுக்கு ரன் சொல்லுவோம். ஓடி முடிச்சிட்டா R-A-N ran. ஓகே, நெக்ஸ்ட் என்னடா தங்கங்களா? V-A-N van. van everyone knows very well. நிறைய ரோட்ல பாப்பீங்களா இல்லையா கண்ணு? என்ன வேன்ல என்ன ஸ்கூல் வேன் பார்த்துருப்பீங்க. அப்புறம் நிறைய திங்ஸ் லோட் கேரி பண்ணிட்டு போறதுக்குலாம் மினி வேன்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? தட் இஸ் வேன். ஓகே, VAN வேன். சி ஏஎன், எல்லா ஏஎன் வேர்ட் முன்னாடி ஒவ்வொரு லெட்டர் போடும்போது டிஃப்ரெண்ட் ப்ரொனன்சியேஷன் நமக்கு கிடைக்குதா இல்லையா? டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் கிடைக்குது இல்லையா? ஒன்ஸ் அகெயின் we will recall the AN words. ஓகே, CAN can. பாரு, AN தான் முன்னாடி C போடும்போது எப்படி படிக்கணும்? CAN can. ஓகே தங்கங்களா? நெக்ஸ்ட் FAN fan. AN தான் முன்னாடி F போடும்போது என்ன சவுண்ட் வருது? fan. ஓகே, நெக்ஸ்ட் MAN man. AN முன்னாடி M போடும்போது, பிஃபோர்ல M போட்டா என்ன சவுண்ட் கிடைக்குது நமக்கு? man. எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? man. MAN man. ஓகே, நெக்ஸ்ட் என்னடா குட்டீஸ்? AN வேர்ட், அதுக்கு முன்னாடி நம்ம லெட்டர் P போடும்போது என்ன ஆகுது? pan. எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? pan. நெக்ஸ்ட் AN again, but before we put R na, it will sound ran. R-A-N ran. ஓகே தங்கங்களா? நெக்ஸ்ட் VAN van. That's all. Easy. Very good children. Superb. Let's see the AP words. AP words என்னன்னு பார்க்கலாமா தங்கங்களா? See what is in the blue box? AP word. Okay. Now we move on to the words. CAP cap. capனா என்னடா குட்டி? நீங்க தலையில ஹெட்ல வேர் பண்ணுவீங்க இல்லையா? நல்ல மழை வந்தா, சாரல் அடிச்சாலாம் நினையாம இருக்கிறதுக்கு, வெயில் அடிச்சா உங்களுக்கு நல்ல ஹீட் இறங்காம இருக்கிறதுக்கு தலையில கேப் போட்டுக்குவோம்ல? we will wear capல. CAP cap. ஓகே, CAP வேர்ட் முன்னாடி நீங்க C போட்டு படிக்கும்போது எப்படி படிக்கணும்? CAP cap. ஓகே, நெக்ஸ்ட் LAP lap. AP word முன்னாடி நீங்க L போடும்போது, if we put L in front of AP na, we have to read lap. எப்படி ரீட் பண்ணணும் தங்கங்களா? LAP lap. lapனா என்னடா தங்கம்? மேம் சொல்லியிருக்கேன், ஞாபகப்படுத்தி பாருங்க. எஸ், மடியில, அம்மாவோட மடியில படுத்து நீங்க தூங்குவீங்க இல்லையா? அம்மா, அதுக்கு லேப். மடிக்கு என்ன சொல்லுவாங்க? லேப். தைஸ், தை, மடி இருக்கிற இடம் தான் என்னது? லேப். ஓகே, நெக்ஸ்ட் MAP மேப். மேப்னா என்னடா தங்கங்களா? வரைபடம்னு சொல்லுவோம் இல்லையா? நீங்க டோரா புஜியில பாப்பீங்களா இல்லையா? there is a map. நான் தான் மேப்னு வருமா இல்லையா? மேப் மேப் மேப், நான் தான் மேப்னு வருமா இல்லையா? மேப்னா என்னடா குட்டி? ஒரு பிளேஸ ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு, காடு, மலை, ஆறு அப்படின்லாம் ஐடென்டிஃபை பண்றதுக்கு எங்க எப்படி மேப் இருந்தா தானே நம்ம கண்டுபிடிக்க முடியும்? தட் இஸ் மேப், வரைபடம். MAP மேப். see once again, AP முன்னாடி, அந்த AP வேர்டுக்கு முன்னாடி நம்ம M லெட்டர் போட்டா, how can we read the word? MAP map. okay children, next NAP nap. napனா என்னன்னு சொல்லியிருக்கேன் மேம்? என்னடா தங்க சொல்லியிருக்கேன்? napனா குட்டி தூக்கம். ஒரு சின்னதா தூக்கம் போடுவீங்க இல்லையா? சாப்பிட்டு முடிச்சோன்னா, லஞ்ச் சாப்பிட்டா தூக்கம் வரும் இல்லையா? லஞ்ச் பீரியட்ல கொஞ்சம் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கி எந்திரிப்பீங்க இல்லையா? தட் இஸ் nap. NAP nap.
See, once again, AP word. Before that, we put N na. எப்படி நம்ம read பண்ணணும்? NAP, nap. Okay, children? Next, TAP, tap. எல்லாத்து வீட்லயும் டேப் இருக்கும் இல்லையா தங்கம்? பைப்பு இல்லையா தங்கம்? தண்ணி வருமா? டேப்பை திருவினா தானே தண்ணி வரும். ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணணும்னா நம்ம டேப்பை ஓப்பன் பண்ணணும் இல்லையா? பைப்பு. ஓகே, TAP, tap. Okay, children? Once again, we will recall the AP words. See, AP word. What are the AP words in பார்க்கலாமா? CAP, cap. Okay? Next என்னடா தங்கங்களா? LAP, lap. Next, MAP, map. What's next? NAP, nap. Okay? What's next? TAP, tap. Very good, children. Is it clear, children? Very good, children. Let's see the AT words kannungla. See, what is the word here? AT. AT na enna thangum? AT, at. Eppadi sound பண்ணும்? At. AT words. Okay, at words. What's the words here? BAT, bat. AT word. Before we put B na, how can we read the word tangangla? Bat. BAT, bat. Okay, tangangla? What's the next? AT word. Before we put C means CAT, cat. Cat na என்னடா குட்டி? பூனை. உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? மியாவ் சவுண்ட் பண்ணும் இல்லையா? That is cat. Okay தங்கங்களா? What's next? FAT, fat. Fat na என்னடா தங்கங்களா? சப்பியா நல்லா கொலு கொலுன்னு குண்டா இருக்கிறவங்கள தான் என்னன்னு சொல்லுவாங்க? Fat. ஓகேயா? எல்லாரும் நல்லா சாப்பிட்டு கொலு கொலுன்னு சப்பியா பெருப்பீங்க இல்லையா? FAT, fat. Okay, children? Next என்னடா குட்டி? Hat. AT word தான். AT at. Before we put H na, then how can we read the word? HAT, hat. Okay, children? Next என்னடா குட்டீஸ்? MAT, mat. See the word? AT word தான். Before we put M means, how can we read the word? MAT, mat. It sounds mat. Okay? What's next? RAT, rat. Rat na என்னடா குட்டி? எலி. எலி இருக்கு இல்லையா? RAT, rat. AT word. Before we put R means, how can we read the word? Rat. RAT, rat. Okay. Once again, we will see the AT words. See? AT word. What are the AT words here? BAT, bat. Bat na என்னன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? கிரிக்கெட் பேட்டு, டென்னிஸ் பேட்டு, ஹாக்கி பேட்டு எல்லாம் வச்சிருப்பீங்க இல்லையா? That is bat. Okay. Next என்னடா குட்டி? Cat, பூனை. Next என்னடா தங்கங்களா? Fat. நல்லா சப்பியா இருக்கிறது. Next என்னடா குட்டீஸ்? Hat, தொப்பி. தலையில வெயில் அடிக்காம இருக்கிறதுக்கு, சூடு இறங்காம இருக்கிறதுக்கு hat போட்டுப்போம் இல்லையா? Hat. Next என்னடா தங்கங்களா? Mat. Matனா என்னன்னு சொல்லியிருக்கேன் மேம். Mat. யாராவது கெஸ்ட் வந்தா நம்ம பாய் போடுவோமா இல்லையா உட்கார்றதுக்கு? Mat. அப்புறம் காலுக்கு முன்னாடி பாத்ரூம்ல முன்னாடி போட்டிருப்பாங்க. என்ட்ரன்ஸ் வீட்டோட என்ட்ரன்ஸ் முன்னாடி எல்லாம் அம்மா மேட் போட்டிருப்பாங்க இல்லையா? மிதி அடின்னு சொல்லுவோமா இல்லையா? அதுவும் மேட் தான். ஓகேயா? நெக்ஸ்ட் என்னடா குட்டீஸ்? rat. RAT, rat. Hope you all understand, children. Is it clear, children? Very good, children. Okay, let's we see few A words here. Okay, children? See, first go through the pictures. See, what is the first picture? Hat. என்ன லெட்டர் தங்க அங்க மிஸ் ஆகுது? என்ன லெட்டர் கண்டுபிடிச்சீங்களா? யா, A லெட்டர் மிஸ் ஆகுது. HAT, hat. Hatனா என்னது? தொப்பி. பார்த்திருக்கோமா இல்லையா? Okay, what's the next picture? See the picture? It's a bag picture. என்ன ஸ்பெல்லிங் அங்க மிஸ் ஆகுது? பாருங்க, B-G இருக்கு. என்ன லெட்டர் கண்டுபிடிச்சீங்களா? Yes, it's A, BAG, bag. Okay, next go through the next picture. What is the picture தங்கங்களா? Fan. பாருங்க, F-N இருக்கு. என்ன லெட்டர் மிஸ் ஆகுது? If we put A அங்க போட்டா, it sounds
fan. Okay. What's the next Tangangla? What's the next picture? Tap. Tap பாருங்க T dash P இருக்கு. என்ன letter miss ஆகுது? If we put A na, it sounds tap. Very good children. Once again we will read the word. See H A T hat. Hat hat. Very good. Correct. What's the next word? B A G bag. Okay தங்கங்களா AG word வர இல்லையா bag. Okay, what's the next picture? F A N fan. AN word இல்லையா FAN fan. Is it correct? Very good children. Correct. What's the next picture? Tap. T A P. Tap. AP word ல வர இல்லையா tap. Very good children. Superb children. Nicely you find out. Okay, children, go through all these words and practice well. Now we end this session with claps. Come on, clap your hands. Thank you, children. Take care. Bye bye.